ஹாய் கிரீட்டிங்ஸ் டு ஆல் ஆஃப் யூ. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபயர் இல்லாமல் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ அதனால தான் நான் வீட்டில் சமைக்காமல் இந்த மாதிரி ஒரு பார்க்கில் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அந்த ரெசிபி வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்குமே சின்ன குழந்தையா இருக்கும்போது ரொம்ப பிடிச்ச மசாலா பொரி, அதாவது மசாலா பஃப்டு ரைஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் இந்த பார்க். இந்த பார்க்கில் நிறைய ஸ்பேரோஸ் இருக்குது. அது அழகாக சவுண்ட் கொடுத்துட்ருக்கு. இதுதான் என்னோட கிச்சன் டேபிள். இங்கே தான் நம்ம மசாலா பஃப் ரைஸ் செய்ய போகிறோம். மேலே இந்த ஷெட்ஸில் நிறைய இந்த மாதிரி ஃப்ளாரிங் கொடிகள்லாம் வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்ளீனாகவும் நல்லா க்ரீனியாகவும் இருக்குது. பார்க்கவே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இப்போது நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். 1/2 ஸ்பூன் சால்ட், மின்ட் லீவ்ஸ், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 ஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1/2 லெமன், 5 ஸ்பூன்ஸ் ஆஃப் கேரட், 1/2 கப் ஆனியன், 1 ஸ்பூன் குக்கிங் ஆயில், and finally puffed rice. பஃப்ட் ரைஸ் எடுக்கும்போது அந்த கண்டெய்னரில் 3/4 வாசி ஃபில் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இடம் இருந்தால் தான் நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியும். நீங்கள் எந்த கண்டெய்னர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஷஃபில் பண்ண போகிறோம். நல்லா அந்த கண்டெய்னரில் வச்சு குலுக்கி எடுத்துக்க போகிறோம். இது கூட நீங்கள் மேங்கோ, கடலைப்பருப்பு, ஓமப்பொடி இதெல்லாம் கிடைச்சா நீங்கள் ஆட் பண்ணலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிக்னிக் போகிறப்ப இந்த பொருள்லாம் கொண்டு வந்து ஈஸியாக ஃபயர் இல்லாமல் நீங்கள் ஒரு ஸ்நாக் ரெசிபி செஞ்சு சாப்பிட முடியும். குழந்தைங்க கூட இதை ஈஸியாக செய்யலாம். ஸோ இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் எதுக்காகனா மசாலா நல்லா பைண்டிங் ஆகிறதுக்கு. அடுத்ததாக கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ அந்த ஒரு சோர் டேஸ்ட், ஒரு புளிப்பு டேஸ்ட் இருந்தால் இன்னும் அமேசிங்காக இருக்கும். அவ்வளோதான். ஜஸ்ட் கண்டெய்னரை க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா ஷஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஷஃபில் பண்ணும்போது கொஞ்சம் இடம் வேணுன்றனால தான் 3/4 வாசி ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையாக மசாலா பொரி ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஃபயரே இல்லாமல் சூப்பராக ஒரு காரசாரமான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது இது மேலே இன்னும் கொஞ்சம் புதினா இலைகள் போட்டுக்கலாம். ஸோ லாக்டவுன், இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு நாள் போய் செஞ்சு சாப்பிடுங்க. நேச்சர் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவே சுலபமாக ஒரு மசாலா பொரி ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி பிக்னிக் போகிறப்ப ஃபயர் இல்லாமல் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. ஸோ மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. டேக் கேர்.